இர்ரெகுலர் ஷேப்பில் வந்து பில்டிங்கை கட்டாதீங்க. ஒரு ஆர்கிடெக்ட் வந்து ஒரு பில்டிங்கை வந்து இப்படியெல்லாம் இருக்கலாம் அப்படின்றது உங்கள்கிட்ட காமிச்ச பிறகு அதை ஸ்ட்ரக்சரல் கன்சல்டண்ட்டும் அதுக்கு ஒப்பீனியன் கொடுத்த பிறகு அந்த பில்டிங்கை கட்டுங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களோட பில்டிங் வந்து ஒரு இடத்துல லோடு அதிகமாகவும் ஒரு இடத்துல லோடு கம்மியாகவும் அந்த மாதிரி கட்டினா கூட இன்றைக்கி வந்து நிறைய பாதிப்புகளுக்கு உள்ளாகலாம். அரசாலும் சரி தனியார்களாலும் சரி அதற்கான உரிய பராமரிப்பு கிடையாது, மெயின்டெனன்ஸ். ஒரு 15-20 வருஷம் ஆயிடுச்சுனால் ஸ்ட்ரக்சரல் ஆடிட் சரசான்றிதழ் எல்லா பில்டிங்லேயும் என்ட்ரன்ஸில் ஒட்டணும். இந்த பில்டிங் வந்து இந்த லோடுக்காக டிசைன் பண்ணப்பட்டது, இந்த பில்டிங் வாழ்வதற்கு உரிய பில்டிங் தான் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பில்டிங்லையும் என்ட்ரன்ஸில் அதை ஒட்டணும். போய் செக் பண்ணோம்னா தெரிஞ்சு போயிடும் இது வந்து இந்த பில்டிங் வாழ தகுதியான இடமா தகுதி இல்லாத இடமா அப்படின்றது. சென்னையிலேயும் இருக்குது, பல மல்டி ஸ்டோரி பில்டிங்கே கிராக் ஆகிட்டு இருக்கு. நாங்கள் திரும்ப அதை ரீஅனலைஸ் பண்ணுறோம். துருக்கியில் பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே இருந்த எந்தெந்த பில்டிங்லாம் மோசமாக இருந்துன்னு சொல்லி கொடுத்த ரிப்போர்ட்டுக்கு அவங்க ரெட்ரோஃபிட் பண்ணாமல் விட்டது ஒரு காரணம். கீழே கார் பார்க்கிங், மேலே வீடு. ஸோ இப்போ கீழே வந்து வெயிட்டு கம்மி, மேலே ஃபுல்லாக வெயிட் அதிகம். அப்போ என்ன ஆகும்? அது ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். ஜோன் 2ங்கிறது மைல்டான எர்த்குவேக் சில இடங்களில் வரலாம் அப்படிங்கிறது ஜோன் 2. ஜோன் 3ங்கிறது அதோட அதிகம், மைல்டிலிருந்து மாடரேட் எர்த்குவேக் வர வாய்ப்பு உள்ள இடம். இன்னொன்று, சென்னையில் 80% களிமண் தான் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு தயிர் எடுத்துக்கோங்க. களிமண்ங்கிற தயிர் மாதிரி தான். தயிர் மேலே ஒரு ரூபா காயினை போட்டால் நிற்கும் அப்படியே. அந்த தயிரில் ஒரு ஸ்பூனை விட்டு கலக்கிட்டிங்கன்னா அந்த ரூபா காயின் உள்ளே போயிடும். இது மாதிரி தான் தயிர் மாதிரி தான் நின்றுட்டுருக்கு சென்னை ஃபுல்லாக. எங்கே தோணாலும் தண்ணி இருக்கும், களிமண் இருக்கும், ஒரு தயிர் மாதிரி தான் நிற்கிது. இதில் தான் எல்லா பில்டிங் ஃப்ளோட் ஆகிட்டு இருக்கிற பில்டிங்லாம். ஒரு எர்த்குவேக் வந்ததுன்னா அந்த தயிர் வந்து ஆடிடும், அப்போ பில்டிங் உள்ளே போயிடும். விதிமீறிய கட்டடங்கள் எர்த்குவேக் வந்ததுன்னா அது விழுகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். 70 விழுக்காடு எம்சாண்ட் வந்து நம்மளுக்கு தரம் இல்லாமல் தான் கிடைக்குது. அதை தரம் இல்லாமல் கிடைக்கிறது வந்து இன்றைக்கி வந்து ஒன்றும் பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆனால் இன்னும் ஒரு 5 வருடமோ 10 வருடமோ கழித்து நம்ம ஒரு பெரிய துயரான சம்பவத்தை சந்திக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தெல்லாம் சொல்கிறோம். இன்றைக்கி வந்து துருக்கி மற்றும் சிரியாவில் வந்து இன்றைக்கி வந்து ஒரு மிகப்பெரிய நிலநடுக்கம் கடந்த 10 நாளைக்கு முன்னாடி நடந்து இன்றைக்கி ஒரு பெரிய பேரழிவை வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றது வந்து நம்ம எல்லாருமே தெரிஞ்ச விஷயம். அந்த பேரழிவு வந்து எப்படி ஏற்பட்டது, எவ்வாறு ஏற்பட்டது அப்படின்றத பற்றி பல புவியியல் நிபுணர்கள் நிறைய விஷயங்கள் வந்து அன்றாடம் வந்து ஊடகத்துறைக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த நிலநடுக்கம் நம்ம பகுதியில் தமிழ்நாட்டில் வருமா வராதா அப்படின்றதும் ஒரு 1000 கொஸ்டின்ஸு. அதுக்கு வந்து வரும் அப்படின்றது ஒரு சில பேர் சொல்கிறாங்க, வராது அப்படின்றத சொல்கிறாங்க. அப்படி வந்தால் நமது எப்படியெல்லாம் கட்டுமானத்தை வந்து அந்த கட்டுமானம் எப்படி கட்டப்பட வேண்டும், எப்படி நிறுவப்பட வேண்டும், அந்த கட்டுமானத்தை வந்து நம்மளுக்கு இதே மாதிரி ஒரு அசாதாரண சூழ்நிலை நிலநடுக்கம் ஏற்பட்டால் நாம் அதிலிருந்து தப்பித்து கொள்ள வேண்டும் அப்படின்றத பற்றி சென்னை கட்டுமான பொறியாளர் சங்கத்தின் சார்பாக ஒரு பொதுமக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இன்றைக்கி இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக அதாவது நிலநடுக்கம் இன்றைக்கி வந்து புவியியல் வல்லுநர்கள் சொல்கிறது வந்து ஜோன் 3, அதாவது சென்னை வந்து தமிழ்நாடு வந்து ஜோன் 2லையும் சென்னை வந்து ஜோன் 3ல இருக்கிறதாக வந்து நம்மளுக்கு வந்து கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு நம்மளுக்கு இது கொடுத்துருக்காங்க. ஜோன் 3 அப்படின்னா நம்ம எல்லாருமே நம்ம சொல்கிறது பிரகாரம் வந்து நம்ம சேஃபான ஏரியாவில் இருக்கிறோம், நம்ம ஒரு பாதுகாப்பான ஏரியாவில் இருக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்றது மாதிரி தான் கருத்து தான். பட் இருந்தாலும் வருமா வராதா அப்படின்னா அதை வந்து யாராலையுமே கணிக்க முடியாது. வர்றதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. அதுலேருந்து நம்ம தப்பிக்கணும் அப்படின்னா நம்ம வந்து பொதுவாக வந்து ஒரு இன்றைக்கி பில்டிங் கட்டுறதை வந்து ஒரு குடியிருப்பு பகுதியை நம்ம வந்து வாழ்நாளில் வந்து இது வந்து ட்ரெஸ்ஸு கிடையாது, ஒரு 10 நாளைக்கு ஒரு வாட்டி வாங்கிக்கிறது மாற்றிக்கிறது அப்படியெல்லாம் கிடையாது. இது வந்து ஒரு குடியிருப்பு அப்படிங்கிறது நம்ம ஒரு கட்டுமானம் அப்படின்றத எப்போதும் கட்டக்குள்ள அதோட கட்டுமான தன்மையை முன்கூட்டியே நம்ம உணர்ந்து அதை எப்படியெல்லாம் கட்டணும் அப்படிங்கிறது தான் எங்களோட தாழ்மையான வேண்டுகோள். பொதுவாக நான் அதில் வந்து என்ன சொல்லணும் விரும்புகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி கட்டப்படுற இன்றைக்கி வந்து சென்னையிலேயோ இப்போ தமிழ்நாட்டிலேயோ பெரும்பாலான கட்டப்படுற கட்டிடங்கள் வந்து முறையாக வந்து சாயில் டெஸ்ட்டுக்கு உட்படுத்தப்பட்டு கட்டப்படுதா அப்படின்னா அது கண்டிப்பாக இல்லை. எந்த ஒரு பில்டிங்கும் கட்டுறாங்க, இன்றைக்கி கட்டுறாங்க, சாயில் டெஸ்ட்லாம் வச்சு பண்ணி தான் கட்டுறாங்க. ஆனால் அதோட இது வந்து சதவீதம் வந்து அதுமாரி கட்டுறவங்களோட சதவீதத்தில் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. ஒரு சாயில் டெஸ்ட் முடித்த பிறகு ஒரு ஸ்ட்ரக்சரல் கன்சல்டன்ட்ட ஒரு ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர்கிட்ட அந்த சாயில் டெஸ்ட்டை கொண்டு போய் கொடுத்து இது என்ன மாதிரியான சாயில், இது என்ன மாதிரியான வந்து ஃபவுண்டேஷன் நம்ம உருவாக்கணும், என்ன மாதிரியான டிசைன், இது எவ்வளோ லோடை தாங்கும் அப்படின்றத வந்து கண்டிப்பாக இன்றைக்கி இனிமேல் இதுவரையிலும் கட்டுறவங்க எப்படி இருக்காங்க அப்படிங்கிறது எங்களுக்கு இருக்கிறாங்க. ஆனால் இனிமேல் கட்ட போகிறவங்க கண்டிப்பாக
பொறியாளர்களை மூலமாக கட்டுங்க. பொறியாளர் இந்த சாயில் டெஸ்ட் முடித்த பிறகு ஸ்ட்ரக்சரல் கன்சல்டன்ட் மூலமாக டிசைன் வாங்குங்க. இன்றைக்கி செஸ்மிக் இன்றைக்கி வந்து நிலநடுக்கம் வரும், வராமல் போகலாம். ஆனால் வராமல் அது வந்து நம்மளை வந்து அதாவது அந்த பாதிப்பு நம்மளை ஏற்படுத்தினா அதுக்கான டிசைன் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர்கிட்ட மூலியமாக டிசைன் வாங்கி அதை கட்டுங்க. அதேமாதிரி இர்ரெகுலர் ஷேப்பில் வந்து பில்டிங்கை கட்டாதீங்க. ஒரு ஆர்கிடெக்ட் வந்து ஒரு பில்டிங்கை வந்து இப்படியெல்லாம் இருக்கலாம் அப்படின்றது உங்கள்கிட்ட காமிச்ச பிறகு அதை ஸ்ட்ரக்சரல் கன்சல்டன்ட்டும் அதுக்கு ஒப்பீனியன் கொடுத்த பிறகு அந்த பில்டிங்கை கட்டுங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களோட பில்டிங் வந்து ஒரு இடத்துல லோடு அதிகமாகவும் ஒரு இடத்துல லோடு கம்மியாகவும் அந்தமாரி கட்டினா கூட இன்றைக்கி வந்து நிறைய பாதிப்புகளுக்கு உள்ளாகலாம். அதேமாரி தரமான மெட்டீரியல், இன்றைக்கி தரமான மெட்டீரியல் வந்து இன்றைக்கி வந்து பல கேள்விக்குறியாக இருக்குது. இன்றைக்கி வந்து பெரிய கேள்விக்குறியே தரமான மெட்டீரியல் தான். நம்ம என்றைக்குமே ஒரு பிரச்சனை ஏற்படுற போது நம்ம ஈஸியாக அதை வந்து கடந்து போகிறோம், அதை பார்க்குறோம், அதை பற்றி குமுறல் இருக்குது, அதை பற்றி வேதனைப்படுறோம், எல்லாம் பண்ணுறோம். 10 நாள் கழித்து நம்ம மறந்துடுறோம். இன்றைக்கி இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சில குடியிருப்புகள்லாம் நம்ம வந்து கடந்த ஒரு 2 மாதங்களுக்கு முன்னாடி ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி பூச்சிக்கலை வந்து நோண்டி பார்த்துருப்பாங்க. அது பார்த்திங்கன்னா களை அப்படியே சுரண்டு அப்படியே மண்ணாக விழுது. அதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா அன்றைக்கி நம்ம எல்லாம் வேதனைப்படுறோம் அதை பார்த்து. அது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மணல் வந்து அந்த எம்சாண்ட் வந்து தரமான மணல் கிடையாது. இந்த மாதிரி வந்து தரமற்ற மெட்டீரியல் தமிழக அரசுக்கு இந்த இது செய்தியாளர் சந்திப்பு மூலமாக ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன். இன்றைக்கி வந்து எம்சாண்ட் அப்படின்றது இன்றைக்கி தரமற்ற எம்சாண்ட் வந்து இன்றைக்கி சென்னையிலையும் தமிழ்நாட்டிலையும் நிறைய வந்துகிட்டு இருக்குது. இதை தமிழக அரசு இன்றைக்கி ஒரு முன்முயற்சியை எடுத்து இது ஏதாவது வந்த பிறகு நம்ம எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு பதிலாக வர்றதுக்கு முன்னாடியே நம்ம வந்து இதை வந்து கவனத்தில் கொள்ளணும். ஏன்னா எம்சாண்ட் வந்து தரமான எம்சாண்ட் வந்து இன்றைக்கி வருவதில்லை அப்படிங்கிறது எங்களோட சென்னை கட்டுமான பொறியியல் சங்கத்து சார்பாக பல முறை நாங்கள் வந்து அரசுக்கு வந்து கோரிக்கை வச்சுருக்கோம், போராட்டங்கள் நடத்தி வந்து அதுவும் கவனம் ஈர்த்திருக்கோம். பட் இன்னுமே அது வந்து தடுக்கப்படலை அப்படிங்கிறது தான் ஒரு கஷ்டமான விஷயம். ஸோ இந்த மாதிரி மெட்டீரியலையும் நம்ம தரமான மெட்டீரியலை போடுறோமா, அதாவது அதே மாதிரி ஒரு கட்டடத்தை ஒரு இன்ஜினியர்கிட்ட நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா அவர்கிட்ட நம்ம விலை தான் பேரம் பேசுகிறோம். அவர்கிட்ட போய் வேலை பேர ஆரம்பிச்சிடும், எனக்கு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இவ்வளோ ரேட்டில் பண்ணுங்கள், இவ்வளோ பண்ணுங்கள், அப்படி பண்ணுங்கன்னு சொல்கிறவங்காட்டி அவர் அந்த பொறியாளர் வந்து ஏற்கனவே கட்டின பில்டிங்கை போய் பார்க்குறதில்ல, எப்படி பண்ணியிருக்காரு, கரெக்டாக டெக்னிக்கலாக பண்ணியிருக்காரா, பல விஷயங்கள் எல்லாத்தையும் இப்போ ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணியிருக்காரா, அவர் எப்படியெல்லாம் தரமான பில்டிங்கை கொடுத்துருக்காரு அதெல்லாம் போய் பார்க்குறதில்ல. நம்ம பொதுவாக போய் எனக்கு ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு வந்து சார் 2500 அப்படின்னா எனக்கு 1900 பண்ணுங்கள், எனக்கு 1800 பண்ணுங்கள், இப்படி தான் நம்ம போய் நிற்கிறமாட்டி இதை வந்து கமர்ஷியல் பார்ட்டாக தயவுசெய்து பொதுமக்களாகிய பார்க்காதீங்க. இன்றைக்கி வந்து சிரியாவிலையும் துருக்கியிலையும் ஏற்பட்ட சம்பவம் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடாதுன்னு தான் நம்மளும் வேண்டிக்கிறோம். அது மாதிரியான பில்டிங் நடந்தது அப்படின்னா இன்றைக்கி வந்து ஷேக் ஆகலாம். ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கொலாப்ஸ் ஆகி விழுவுது. அந்த மாதிரி கொலாப்ஸ் ஆகிலாம் விழக்கூடாது. அதுமாரி விழாமல் இருக்கிறதுக்கு பல விஷயங்கள் எங்களுக்கு டெக்னிக்கலாக எங்கள்கிட்ட வந்து நிறைய கட்டுமான விதிகள் நிறைய இருக்குது. அது பிரகாரம் கட்டினா கண்டிப்பாக அந்த இதிலேருந்து நாங்கள் தப்பிச்சுக்கலாம். பூகம்பம் சிரியாவிலையும் துருக்கியிலையும் பல ஆயிரம் மக்களை கொன்று குவித்த பூகம்பம். பூகம்பம் வருதுன்னா பூகம்பத்தால் யாரும் சாவதில்லை. ரோட்டில் நின்று நடந்துட்டு இருக்கீங்க, ஒரு பூகம்பம் வருதுன்னா ஒரு ஷேக் இருக்கும், பயமாக இருக்கும், ஒரு ஓரமாக ஒதுங்கி நிற்பீங்க, அவ்வளோதான். ஆனால் ஒரு கட்டடத்துக்குள் இருக்கும் பொழுது பூகம்பம் வந்து அந்த கட்டடம் இடிந்து விழுந்தால்தான் உயிரிழப்புகள் ஏற்படுகிறது. அப்படி என்றால் பூகம்பத்தால் ஒரு நேச்சுரல் கலாமிட்டிங்கிறத விட இட் இஸ் அ மேன்மேட் டிசாஸ்டர். மனிதனாலும் உருவாக்கப்படுகிறது. மனிதனால் உருவாக்கப்படுகிறது என்ன? பொறியியல் துறை தான். சிறந்த பொறியியல் துறை எது, சிறந்த பொறியியல் தரம் எது அப்படின்னால், சில ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்ஸ் அட்டன் பண்ணியிருந்தேன். அப்போ ஜப்பானை சேர்ந்த ஒரு பொறியியல் வல்லுநரை சந்திக்க நேரிட்டது. உங்களுக்கெல்லாம் தெரியும், அதிகமான பூகம்பங்களை தாங்கி நிற்கும் கட்டிடங்கள் ஜப்பான். நம்மளை விட பல ஹைரைஸ் பில்டிங், 100கணக்கான மாடிகள் கொண்ட ஹைரைஸ் பில்டிங்கை ஜப்பானில் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ அவர் சொன்னது, இந்தியன் கோட் ஆஃப் ப்ராக்டிஸ் ஒன்று இருக்குது, இப்படி தான் பில்டிங் கட்டணும்னு. நேஷனல் பில்டிங் கோட் ஆஃப் இந்தியான்னு ஒன்று வச்சுருக்காங்க. இந்தியன் கோடுக்கும் ஜப்பானீஸ் கோடுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. பட் ஒரே ஒரு வித்தியாசம் என்னென்னா, அவங்க ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க, நம்ம ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறதில்ல அப்படிங்கிறத அவர் வேதனையோடு பகிர்ந்துக்கிட்டார். ஒரு பில்டிங் நல்லபடியாக கட்டணும்னால் முதலில் தரமான மெட்டீரியல்ஸ், அடுத்து தரமான எக்ஸிக்யூஷன். அந்த தரமான மெட்டீரியல், ஒரு சமைக்க தெரியாத ஒருத்தர்கிட்ட போய் பாஸ்மதி ரைஸை கொடுத்து என்ன பண்ண முடியும்? அது மாதிரி தரமான மெட்டீரியல் மட்டும் பத்தாது, தரமான எக்ஸிக்யூஷன், அதை ஒழுங்காக கட்ட தெரியணும். அதற்கு பிறகு மிக முக்கியமானது பராமரிப்பு. பல கட்டடங்களை கட்டிடுறோம், அரசாலும் சரி தனியார்களாலும் சரி, அதற்கான உரிய பராமரிப்பு கிடையாது, மெயின்டெனன்ஸ்.
ஒரு 15-20 வருஷம் ஆயிடுச்சுனால் ஸ்ட்ரக்சரல் ஆடிட் பாம்பே முனிசிபாலிட்டி வந்து அதில் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க. ஏன்னா பாம்பேயில் வந்து மும்பையில் வந்து அதிகமான மக்கள் தொகை, ஜன நெருக்கம் அதிகம். ஏதாவது நடந்ததுனால் உயிர் பலிகள் மிக அதிகமாக இருக்குங்கிறதுக்காக மும்பை முனிசிபாலிட்டி வந்து சில சட்டங்களை ஏற்றிருக்காங்க. ஸ்ட்ரக்சரல் ஆடிட், ஒரு பில்டிங் இருக்குது, கட்டி முடிச்சாச்சு, 15 வருஷம் 20 வருஷம் ஆகிடுச்சுனால் ஸ்ட்ரக்சரல் ஆடிட். இப்போ எப்படி உங்களுடைய காரோ பஸ்ஸோ எஃப்சி போகுது இல்லையா, ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு எஃப்சி போகிற மாதிரி பில்டிங்கையும் வந்து அப்பப்போ செக் பண்ணி இந்த பில்டிங் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சில ஆண்டுகளுக்கு ஒரு முறை தரமான கட்டுநர்களை வைத்து அல்லது ஐஐடி, அண்ணா யூனிவர்சிட்டி, எஸ்சிஆர்சி போன்ற இன்ஸ்டிடியூஷன்ஸை வச்சு இந்த பில்டிங் நல்லா தான் இருக்குது அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணணும். அந்த மாதிரி சரச்சான்றிதழ் எல்லா பில்டிங்லேயும் என்ட்ரன்ஸில் ஒட்டணும். இந்த பில்டிங் வந்து இந்த லோடுக்காக டிசைன் பண்ணப்பட்டது, இந்த பில்டிங் வாழ்வதற்கு உரிய பில்டிங் தான் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பில்டிங்லையும் என்ட்ரன்ஸில் அதை ஒட்டணும். நீங்கள் ஒரு 5000 ரூபா மிக்சி வாங்கினீங்கன்னா கூட அதுக்கு ஒரு ஐஎஸ்ஐ சர்டிஃபிகேட் இருக்குது. பல கோடி ரூபா போட்டு வாங்குகிற கட்டடத்துக்கு அந்த சர்டிஃபிகேட் முக்கியம், ஐஎஸ்ஐ சர்டிஃபிகேட் முக்கியம். வீடு இன்னைக்கு வீடு கட்டிக்கிட்டு இருப்போம், வீடு கட்டிகிட்டு இருக்கிற பக்கத்து வீட்டில் வந்து சொல்லுவாங்க, இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி நான் ஃபவுண்டேஷன் பண்ணோம், அதே பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. 10 அடிக்கு ஒரு வாட்டி கூட நம்மளோட மண்ணோட தன்மை மாறும், அதுக்கு தகுந்த மாதிரி ஃபவுண்டேஷன் பண்ணும். இன்றைக்கி வந்து அந்த மாதிரியெல்லாம் சிச்சுவேஷன் இருக்குது. எதையுமே எதை எப்படி சொல்கிறது, சர்வசாதாரணமாக இங்கே எப்படி இருக்குது அங்கே எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் இன்றைக்கி பில்டிங் கட்டிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து திறமே எல்லாம் பில்டிங் கட்டுறாங்க. அதெல்லாம் வந்து நம்ம வந்து முற்றிலுமாக தவிர்க்கப்படணும். அதுக்கு தான் இப்போ சார் சொன்னாங்க, இப்போ ஸ்ட்ரக்சரல் ஆடிட் அப்படின்றத கண்டிப்பாக 15 வருஷத்துக்கு ஒரு வாட்டி நம்ம வந்து டெஸ்ட் பண்ணணும். அதுக்கான கருவிகள்லாம் இன்றைக்கி வந்து வெல் அட்வான்ஸ்டு மெட்டீரியல், இன்றைக்கி கருவிகள்லாம் இன்றைக்கி வந்துருச்சு. இப்போ அதை போய் செக் பண்ணோம்னா தெரிஞ்சு போயிடும், இது வந்து இந்த பில்டிங் வாழ தகுதியான இடமா தகுதி இல்லாத இடமா அப்படின்றது. எப்படியா இருந்தாலும் கட்டியிருப்பாங்க. ஸோ அதுக்கான அதாவது ஸ்டெபிலிட்டி சர்டிஃபிகேட் அந்த மாதிரிலாம் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஆனால் பெரிய இண்டஸ்ட்ரியல் பெரிய கட்டுமானங்களுக்கு மட்டும்தான் பண்ணுறாங்க. ஆனால் சிறிய லெவலில் இன்றைக்கி கட்டிகிட்டு இருக்க பில்டிங்கெல்லாம் அதுமாரி பண்ணுறாங்களா அப்படின்னா பண்ணுறது கிடையாது. நீங்கள் கார் பார்க்கில் பார்த்தீங்கன்னா ஒரு கார் பார்க் ஏரியாவில் கார் வர்றதுக்காக காலத்தை வந்து மாற்றி வச்சுருப்பாங்க. இந்த கார் உள்ளே போகிறதுக்காக ஒரு காலத்தை அதோட டிசைனே அப்படியே மாற்றி வச்சுட்டு இருப்பாங்க. இதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறது, எளிதாக நம்ம கடந்து போகிறோம். அன்றைக்கி நம்ம அந்த கார் உள்ளே போகிறது தான் நம்ம பார்க்குறோமக்காண்டி அது கரெக்டாக அந்த இடத்துல லோடு ஈவனாக அந்த இடத்துல பாஸ் ஆகுது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறதே கிடையாது. இதனால தான் நிறைய இடத்துல கொலாப்ஸ் ஆகுது. அதாவது சார் எதுவுமே வந்து வரணும் பிரச்சனை இல்லை சார், நீ வந்தது அப்படின்னா என்ன அப்படின்றதான் பிரச்சனை. இன்றைக்கி வந்து அதான் சொல்கிறது, இன்றைக்கி எம்சாண்ட் வந்து தரம் இல்லாத எம்சாண்ட் வந்து இன்றைக்கி வந்து தமிழகத்தில், அதுவும் குறிப்பாக சென்னையில் வந்து இன்றைக்கி வந்து வந்துகிட்டு இருக்குது. இதை வந்து நாங்கள் தமிழக அரசுக்கு இந்த ஊடகத்துறையுமே இன்னும் ஒரு வாட்டி மன்றாடி கேட்டுக்கிறோம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எம்சாண்ட் அப்படின்றது ஒரு மெட்டீரியல், அதுதான் நம்மளுக்கு பாண்டிங் மெட்டீரியல். அந்த சிமெண்ட்டோட பாண்டாகிற ஒரு மெட்டீரியல் அது சரியில்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து எதுவுமே தெரியாது. இனி 10 வருஷம் கழிச்சு, இன்னும் ஒரு 5 வருஷம் கழிச்சு அன்றைக்கி நம்ம போய் பார்ப்போம். அன்றைக்கி போய் நம்ம சொல்லுவோம், அன்றைக்கி யார் வந்து அப்ரூவல் கொடுத்தா, யார் இதுக்கு பில்டிங் அவங்களெல்லாம் சஸ்பெண்ட் பண்ணுங்கள், அவங்கள இது பண்ணுங்கள், சிறையில் அடைங்க, கேஸ் நடத்துங்க அப்படிலாம் நம்ம வந்து சொல்லுவோம். ஆனால் நடந்த பிறகு அது அன்றைக்கி உயிர் பலிகள் நிறையா நடந்து போச்சு அப்படின்னா அன்றைக்கி வந்து நம்ம வந்து எப்படி சொல்கிறது, கடந்து தான் போவோம். இது எல்லாமே நம்ம எல்லாருமே கடந்து தான் போகிறோம் அப்படிங்கிறது தான் எங்களோட குற்றச்சாட்டு. ஏன் அப்படின்னா, பொதுமக்களாகிய நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வர்ற மெட்டீரியலை தயவுசெய்து, சார் கூட நிறைய வீடியோ போட்டிருக்காரு, அதாவது ஒரு எம்சாண்ட் வந்து எப்படி செக் பண்ணணும், ஒரு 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 பாட்டிலில் வச்சு தண்ணியை ஊற்றி அதை எம்சாண்ட் எப்படி தரமான எம்சாண்டா அப்படிங்கிறத செக் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஜஸ்ட்டு நீங்கள் செக் பண்ணாலே உங்களுக்கு தரமான மெட்டீரியல் வந்து சேரும் அப்படிங்கிறது எங்களோட கோரிக்கை. தமிழக அரசு இதில் மீண்டும் சொல்கிறேன், எம்சாண்டில் தரமான எம்சாண்டை வந்து எங்களுக்கு விநியோகிக்கணும், எங்களுக்கு வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறத இந்த ஊடகத்தின் மேலே தெரிஞ்சுக்கிறேன். இப்போ நீங்கள் பிளான்னு கேட்குறீங்க. இப்போ பிளான் வந்து எங்களோட வரைபடம் மூலமாக இப்போ வந்து பிளானிங் இன்ஜினியர் வந்து போட்டு கொடுப்பார். அந்த போட்டு கொடுக்குற பிளானுக்கு வந்து ஸ்ட்ரக்சரல் கன்சல்டன்ட்டு, ஆர்கிடெக்ட், இவங்க 3 பேருமே உட்காந்து தான் அந்த இதை முடிவு பண்ணணும். ஸோ அப்போ தான் உங்களுக்கு தெரியும் எந்தெந்த இடத்துல லோடு வந்து அதிகமாகும், எந்த இடத்துல ரூம் வந்து சின்னதாகும், எது பெரிய ரூமில் எவ்வளோ லோடு வரும் அப்படின்றத ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர், பிளானர் அண்ட் ஆர்கிடெக்ட் எல்லாருமே உட்காந்து பண்ணதான். திடீர்னு வந்து ஒரு வீட்டு ஓனர் என்ன சொல்லுவார், எனக்கு இந்த ரூமை கொஞ்சம் பெருசாக்குங்க அப்படின்னா அது வந்து ஆக்கி கொடுப்பாங்க. அது வந்து சேஃபாக அப்படின்னா அது சேஃப் கிடையாது. ஒரே நிமிஷம், ஒன்றும் முடிக்கல அவர் எங்களை பொறுத்தவரை அன்னைக்கு நான் வந்து அந்த வீடியோவை பார்த்தேன். அதில் வந்து ஏகப்பட்ட பில்டிங் வந்து விழுந்திருக்கு. ஆனால் ஒரு சில பில்டிங் விழுகாமலும் இருக்குது.
அதுதான் அங்கே வந்து நம்ம வந்து கவனிக்கணும். அங்கே வந்து பில்டிங் எல்லாமே விழுந்திருக்கு அப்படின்னு சொன்னால் எல்லா பில்டிங்கும் விழுல, ஒரு சில பில்டிங் விழுந்திருக்கு. என்னோட கணிப்பு, அதாவது அஸ்பர் இது அந்த பில்டிங்கோட காலங்கள், அதாவது கட்டின காலங்கள் ரொம்ப அதிகமாக இருந்திருக்கலாம், ஓல்டு பில்டிங்காக இருந்திருக்கலாம், மேக்ஸிமம் ஷேலோ ஃபவுண்டேஷன் கொடுத்துருக்கலாம். இந்த ஷேலோ ஃபவுண்டேஷன் அப்படின்றத சார் விளக்குவாங்க. ஷேலோ ஃபவுண்டேஷன் கொடுத்துருக்கலாம். அதுமாரி இருந்தாலும் அது வந்து ஃபெயிலியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஸோ அந்தமாரி ஷேலோ ஃபவுண்டேஷன் கொடுக்காம என்னென்ன பண்ணணும் அப்படின்றதையும் சார் வந்து டெக்னிக்கலாக சொல்லுவோம். 30 வருஷத்துக்கு முன்னால் துருக்கியில் ஒரு எர்த்குவேக் வந்தது, 99 நினைக்கிறேன். இது இந்த அளவுக்கு இல்லை, இதோட ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6-7 லெவலில் வந்தது துருக்கியில். அப்போ சென்னையை சேர்ந்த பொறியியல் வல்லுநர், சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தின் டீன் டாக்டர் ஏஆர் சாந்தகுமார் அவர்கள் துருக்கிக்கு பயணம் பண்ணி ரெட்ரோ ஃபிட்டிங், இப்போ இருக்கிற பில்டிங்லாம் எப்படிலாம் சரி பண்ணணும்னு சொல்லி அப்போவே துருக்கிக்கு கொடுத்தாங்க. ஸோ இந்திய பொறியாளர்கள் வந்து உலகளவில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரே பொறியாளர்கள் தான். ஸோ அப்போவே கொடுத்தாங்க இந்த மாதிரி இப்படியெல்லாம் ரெட்ரோ ஃபிட் பண்ணணும்னு. அதை சரியாக பண்ணலை அவங்க. ஏன்னா நம்மளுக்கு எப்பவும் மனிதனுக்கு மறதி வந்து ஒரு வியாதி. ஒரு எர்த்குவேக் வந்துட்டு போயிடுச்சு, அதுக்கப்புறம் வராதுன்னு நினச்சி அவங்க விட்டுட்டாங்க. அந்த ரெட்ரோ ஃபிட்டிங் சரியாக பண்ணலை. ஒரு பில்டிங் இருக்குது, சரியாக கட்டலைன்னா அது திரும்ப ரிப்பேர் பண்ண முடியும், அந்த பில்டிங் சரியில்லைன்னு. இப்போ அந்த மாதிரி நிறையா பில்டிங் இங்கே சென்னையிலேயும் இருக்குது. பல மல்டி ஸ்டோரி பில்டிங்கே கிராக் ஆகிட்டு இருக்குது. நாங்கள் திரும்ப அதை ரியலைஸ் பண்ணுறோம். இந்த ஏன் கிராக் ஆகுதுன்னு ரியலைஸ் பண்ணால், ஒரு 20 வருஷத்துக்கு மேலே கட்டின மல்டி ஸ்டோரி பில்டிங்கில் 2016க்கு அப்புறம் தான் அந்த எர்த்குவேக் சம்மந்தமான அதிகமான அமெண்ட்மெண்ட்ஸ் எல்லாம் கோர்ட்டில் கொண்டு வந்தாங்க. அதை அதுக்கு முன்னால் 2000 கட்டின பில்டிங்லாம் அது அவ்வளோவா பார்க்கல. அப்போ என்ன ஆகிடுது, அதை திரும்ப ரெட்ரோஃபிட் பண்ணுறோம். அதுக்கு பில்டிங் கிராக் ஆக ஆரம்பிக்குது, திரும்ப ரெட்ரோஃபிட் பண்ணுறோம், அதை திரும்ப பழைய நல்ல சிறந்த முறைக்கு கொண்டு வரோம். ஸோ துருக்கியில் பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே இருந்த எந்தெந்த பில்டிங்லாம் மோசமாக இருந்துன்னு சொல்லி கொடுத்த ரிப்போர்ட்டுக்கு அவங்க ரெட்ரோஃபிட் பண்ணாமல் விட்டது ஒரு காரணம். இன்னொன்று, மிக மிக மக்கள் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியதையும் ஸ்டில்ட் ஃப்ளோரு, கீழே கார் பார்க்கிங், மேலே வீடு. ஸோ இப்போ கீழே வந்து வெயிட்டு கம்மி, மேலே ஃபுல்லாக வெயிட் அதிகம். அப்போ என்ன ஆகும், அது ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். அப்போ இந்த காலத்தோட சைஸ்லாம் அகலமாக இருக்கணும், நல்ல பெருசாக இருக்கணும், ஸ்டிஃபாக இருக்கணும், அது லோடை தாங்கக்கூடியதாக இருக்கணும். சரிங்களா? அது மாதிரி அதுக்கான டிசைன் இருக்குது. இன்றைக்கி நிறையா கம்ப்யூட்டரைஸ் சாஃப்ட்வேர்லாம் வந்துடுச்சு. உங்கள் பில்டிங்கே நீங்கள் வந்து மாடல் பண்ணி எர்த்குவேக் வந்தால் எப்படி ஆடுதுன்னு பார்க்க முடியும். அப்படி ஆடுகிறப்ப எத்தனை இந்திய தர நிர்ணய வந்து சொல்லியிருக்காங்க, இத்தனை எம்எம் தான் நகரலாம் அப்படின்னு. அந்த அதுக்குள்ளே நகருதான்னு சொல்லி ஒரு பில்டிங்கை மாடல் பண்ணிலாம் பார்க்க முடியும் இன்றைக்கி. இல்லைங்களா? உங்களோட சர்டிஃபிகேட், இப்போ சர்டிஃபிகேட் நீங்கள் பில்டிங் வாங்குறவங்க வந்து எல்லாத்துக்குமே நம்ம அரசாங்கத்தை போய் நிற்க முடியாது. சிஎம்டியாவும் கார்பரேஷனும் அவங்களால அந்த கட்டட விதிகளை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு எவ்வளோ நல்ல விஷயங்களாக தான் பண்ணுறாங்க. ஆனால் அப்ரூவலை வாங்கிட்டு வயலேட் பண்ண என்ன பண்ண முடியும்? எல்லா ஆஃபீஸரும் போய் ஒரு பில்டிங்லாம் செக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஓகே, வாங்கி கம்ப்ளீட் சர்டிஃபிகேட்லாம் வாங்கினதுக்கப்புறம் வயலேட் பண்ணுறாங்க, அப்போ மாட்டிக்கிறாங்க. அந்த நேரத்தில் அந்த மாதிரி பில்டிங்கில் எர்த்குவேக் வந்ததுன்னா பிரச்சனையாகிடுது. ஃபார் ஒரு எக்ஸாம்பிள், குஜராத்தில் எர்த்குவேக் வந்தது, பல லட்சம் மக்கள் மாட்டு போனார்கள். அதில் கவர்மெண்ட் பில்டிங் ஒன்றும் ஆகலை. இந்த விஷயம் தெரியுமா? எல்லோரும் ஈஸியாக வந்து கவர்மெண்ட்டு சொல்ல சொல்லிடுவோம், கவர்மெண்ட் பில்டிங்லாம் தப்பாக கட்டுறாங்க, கவர்மெண்ட் பில்டிங் சரியில்லைன்னு. குஜராத்தில் ரயில்வே பில்டிங்கும் சிபிடபிள்யூ பில்டிங்கும் பிடபிள்யூ பில்டிங்கும் ஒன்றும் ஆகலை. ஏனென்றால் பிளானிங் அண்ட் டிசைன், பில்டிங்கை பிளான் பண்ணுறதும் டிசைன் பண்ணுறதும் ஸ்ட்ரக்சரலும் காம்ப்ரமைஸ் பண்ணுறது கிடையாது கவர்மெண்ட் பில்டிங்கில். ப்ரைவேட் பில்டிங்கில் தான் நிறையா பில்டிங் விழுந்தது. ஓகேங்களா? காரணம் என்னென்னா, அழகு கொடுக்க முக்கியத்துவம் அதிகம். நல்லா டைல் போடணும், நல்ல பெயிண்ட் அடிக்கணும், நல்ல பெரிய பெரிய கிளாஸ் இருக்கணும், அதுக்கு தான் முக்கியத்துவம் அதிகமாக கொடுக்குறாங்களே ஒழிய ஸ்திரத்தன்மைக்கு முக்கியத்துவம் அதெல்லாம் ஒன்றாகாது. நம்ம ஊரில் எர்த்குவேக் வராது அப்படிங்கிற எண்ணத்தை மாற்றிக்கணும். இந்த மாதிரி தான் துருக்கியில் இருந்துட்டாங்களோன்னு எனக்கு ஒரு ஐயம் இருக்குது. ஏன்னா 30 வருஷத்துக்கு முன்னாடி எர்த்குவேக் வந்தப்பவே சென்னை அண்ணா பல்கலைக்கழகம் தான் அதுக்கான கன்சல்டன்சி பண்ணி கொடுத்தாங்க. நீங்கள் உங்கள் பில்டிங்லாம் சரியில்லைங்க, சரி பண்ணுங்கன்னு. அதை பண்ணாமல் விட்டாங்கிறது தான் ஒரு வருத்தமான விஷயம். இனிமேலாவது நம்ம கண்ட்ரியில் வந்து பாப்புலேஷன் ரொம்ப அதிகம். சென்னையில் வந்து கிட்டத்தட்ட 1.5 கோடி பேர் இருக்கும். சென்னையோடைய எர்த்குவேக் ஜோன் 3, எர்த்குவேக் ஜோன் 1ங்கிறது எர்த்குவேக்கே வராது அப்படிங்கிற இடம், அதை எடுத்தாச்சு. எர்த்குவேக்கே வராத இடம் இந்தியாவில் கிடையாது. ஸோ ஜோன் 1 அபாலிஷ்டு. ஜோன் 2ங்கிறது மைல்டான எர்த்குவேக் சில இடங்களில் வரலாம் அப்படிங்கிறது ஜோன் 2. ஜோன் 3ங்கிறது அதோட அதிகம், மைல்டிலிருந்து மாடரேட் எர்த்குவேக் வர வாய்ப்பு உள்ள இடம். இன்னொன்று, சென்னையில் 80% களிமண் தான் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு தயிர் எடுத்துக்கோங்க.
களிமண்ணுங்கிற தயிர் மாதிரி தான். தயிர் மேலே ஒரு ரூபா காயினை போட்டால் நிற்கும் அப்படியே. அந்த தயிரில் ஒரு ஸ்பூனை விட்டு கலக்கிட்டிங்கன்னா அந்த ரூபா காயின் உள்ளே போயிடும். இது மாதிரி தான் தயிர் மாதிரி தான் நின்றுட்டுருக்கு சென்னை ஃபுல்லாக. எங்கே தோணாலும் தண்ணி இருக்கும், களிமண் இருக்கும், ஒரு தயிர் மாதிரி தான் நிற்கிது. இதில் தான் எல்லா பில்டிங் ஃப்ளோட் ஆகிட்டு இருக்கிற பில்டிங்லாம். ஒரு எர்த்துக்கேக் வந்ததுன்னா அந்த தயிர் வந்து ஆடிடும், அப்போ பில்டிங் உள்ளே போயிடும். அதனால் ஃபவுண்டேஷன் வந்து ரொம்ப தெளிவாக பண்ணணும். அதுக்கப்புறம் கையை விட கால் ஸ்ட்ராங்காக இருக்கணும், ஓகேங்களா? பீமை விட காலம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். எல்லாருக்கும் இந்த கட்டுமான தொழில்கள்லாம் தெரியும் எது காலம் எது பீம்னு. காலம்ங்கிறது வெர்டிக்கல் மெம்பர். உங்கள் பில்டிங்லேயே பார்த்தீங்கன்னா அந்த காலம் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னு பாருங்கள். இவ்வளோ பெரிய காலம் போட்டிருக்காங்க. காலம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும், பீமோட காலம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஃபவுண்டேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த மாதிரி சாயிலுக்கு என்ன மாதிரி ஃபவுண்டேஷன். பக்கத்து வீட்டுக்காரர் போட்டார் அதே மாதிரி நான் போட்டுறேன், எங்கள் சொந்தக்காரர் கட்டினார் அதே மாதிரி நான் கட்டுறேன், அந்த மாதிரி இருக்கக்கூடாது. உங்கள் சைட்டுக்கு அந்த சாயிலுக்கு ஏற்ற ஃபவுண்டேஷன் இது. சேலோ ஃபவுண்டேஷன்னா தோண்டி நம்ம ஆளுங்களை வச்சு தோண்டி போடுறது, அல்ல ஜேசிபி வச்சு தோண்டி போடுறது. பைல் ஃபவுண்டேஷன்னா எங்கே சாயில் நல்லா இருக்கோ அது வரைக்கும் ஓட்டை போட்டு போடுறது. எந்த மாதிரி சாயிலுக்கு எந்த மாதிரி எத்தனை ஸ்டோரி வரப்போதோ அதுக்கேற்ற ஃபவுண்டேஷன் பண்ணணும். துருக்கி போன்ற துயர சம்பவங்கள் நம்ம நாட்டில் நம்ம ஊரில் நடக்காமல் பார்த்துக்கிறது நம்ம அனைவரின் கடமை. பொறியாளர்களின் கடமை மட்டுமல்ல, பொதுமக்களின் கடமை, விழிப்புணர்வும் தேவை. அதுக்கு சொல்லுங்கள் சார். இல்லை எல்லாரும் விதிமீறல் இல்லை, எல்லாரும் அப்படி கட்டுற பில்டிங் எல்லாரும் பண்ணுறதில்ல. ஏன்னா விதிமீறல் கட்டினா இப்போ வாங்குறவங்களுக்கு விழிப்புணர்வு அதிகமாக தான் இருக்குது. அவங்க வாங்கி பார்க்குறாங்க, இப்போ அப்ரூவல் பிளானை வாங்கி பார்க்குறாங்க, அப்ரூவல் பிளான் பண்ணி தான் கட்டியிருக்காங்கன்னு பார்க்குறாங்க. விதிமீறி பண்ணால் ரிஸ்க் அதிகங்கிறதான் சொல்ல வரேன். நீங்கள் ஒரு விதிமீறி எனக்கு வந்து இவ்வளோ தான் கட்டணும்னு போட்டிருக்காங்க, அதை விட அதிகமாக கட்டிட்டாங்க, ஒரு ஃப்ளோர் எக்ஸ்ட்ரா கட்டிட்டாங்க, இல்லை ஒரு பால்கனி எக்ஸ்ட்ரா வளர்த்துட்டாங்க, அந்த மாதிரிலாம் பண்ணிட்டா எர்த்துக்கேக் வரப்போ அது ஃபெயிலியர் ஆகிற வாய்ப்பு அதிகம். விதிமீறிய கட்டடங்கள் எர்த்துக்கேக் வந்ததுன்னா அது விழுகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். பொருட்களை பொறுத்த வரைக்கும் நம்ம ஈஸியாக டெஸ்ட் பண்ணிடலாங்க. உங்களுக்கு வந்து ஒரு கட்டட ஒரு இன்ஜினியர்கிட்ட கொடுக்குறீங்க, ஒரு கான்ட்ராக்டர் ஒர்க்கு கொடுக்குறீங்க, பொருள் மேலே உங்களுக்கு வந்து ஒரு டவுட் இருக்குனால் லேபில் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா ரிசல்ட் வந்துடும். சிம்பிளான சைட் டெஸ்ட் இருக்குது, சாயில் டெஸ்ட்டு, அது எம்சானை டெஸ்ட் பண்ணிடலாம், சைட்லேயே கம்பியவே சைட்டில் டெஸ்ட் பண்ணலாம், ஓகேங்களா? சில சிம்பிள் டெஸ்ட் இருக்குது, அது சம்மந்தமான பல வீடியோக்கள் போட்டுருக்கு, நீங்கள் யூடியூப்பில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், ஓகேங்களா? ஆனால் கட்டுற முறைன்னு ஒன்று இருக்குது. வெறும் அரிசி பருப்பு எல்லா இடங்களையும் கிடைக்குது, சமைக்கிறவங்க தான் அந்த டெஸ்ட் இருக்குது, ஓகேங்களா? அது மாதிரி கட்டுற முறைகள் இருக்குது. அப்புறமா அதை பராமரிப்பு இருக்குது. நம்ம உடம்பை எப்படி பராமரிக்கணும்? வாக்கிங் போகிறோம், மருந்து சாப்பிட்றோம், டாக்டர்கிட்ட போகிறோம், நம்ம உடம்பை பராமரிக்கிற மாதிரி கட்டடத்தையும் பராமரிக்கணும். பராமரிக்காமல் விட்டோம்னா கட்டடங்கள் பழுதடைந்து சேதமடைவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதாவது சார், மொத்தம் இந்தியாவை 5 ஜோனாக பிரிச்சிருக்காங்க. ஜோன் 1 எடுத்தாச்சு, ஜோன் 2, ஜோன் 3, ஜோன் 4, ஜோன் 5. ஜோன் 2ங்கிறது தமிழ்நாட்டினுடைய மேஜர்வான போர்ஷன். ஜோன் 3ங்கிறது கோயம்புத்தூர், சென்னை, பாண்டிச்சேரி. இங்கே வந்து மாடரேட் எர்த்குவேக், அதாவது 3 ரெக்டர்லேருந்து 5 ரெக்டருக்கு உள்ளே இருக்கிறது, அதுதான் இங்கே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் கட்டுமானங்கள் சரியாக கட்டப்படவில்லை என்றால் இந்த குறைந்தளவு எர்த்குவேக்லேயே அது வந்து சேதமடைவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். 7 தான் வரணும்னு அவசியம் இல்லை, 3 நாள்லேயே கூட அது ஒழுங்காக கட்டாட்டி, ஓகேங்களா? சென்னையில் பல விபத்துகள் நடந்திருக்கு. அதுதான் சார் சொன்ன மாதிரி இப்போ வந்து மல்டி ஸ்டோரி கட்டுறது எல்லாமே வந்து எங்கே வேணாலும் எவ்வளோ ஸ்டோரி வேணாலும் கட்டலாம். அது கரெக்டாக அது வந்து முறைப்படி கட்டியிருக்கா, முறைப்படி அதுக்கு அந்த திட்டமிடல் இருக்கா, அந்த டிசைன் பிரகாரம் போயிருக்கா அப்படின்னு சார் 90% சரியாக தான் சார் பண்ணுறாங்க. 90%க்கு மேலே சரியாக தான் பண்ணுறாங்க. ஏன்னா மௌலிவாக இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் சிஎம்டிஏவும் கார்பரேஷனும் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க. அப்ரூவல் விஷயத்தில், பில்டிங்களுடைய செபிள் சர்டிஃபிகேட் விஷயத்தில், கம்ப்ளீட் சர்டிஃபிகேட் விஷயத்தில் ரொம்ப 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 ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க மௌலிவாகத்துக்கு அப்புறம். ஆனால் அதற்கப்புறமும் நம்ம கட்டுநர்களோ பொதுமக்களோ வயலேஷன் பண்ண என்ன பண்ண முடியும்? நாங்கள் இதில் 5 மாடி தான் அப்ரூவல் வாங்கியிருக்கோம், இல்லை 4 மாடி தான் அப்ரூவல் வாங்கியிருக்கோம், எக்ஸ்ட்ரா ஒரு மாடி கட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து சார் இது எல்லாமே எல்லா இடங்களையும் உண்டு. எல்லா தொழிலையும் தவறுகள் நடப்பது போல் பொறியியல் துறையிலும் தவறு நடக்குது என்று ஒத்துக்கொள்கிறோம். ஆனால் அதை வந்து சரி பண்ணணும், அதை விட்டுக்கிட்டே இருக்க முடியாது. அது எப்படி சரி பண்ண முடியும்? ஒரு பில்டிங் அப்ரூவல் கொடுத்துட்டோம், கட்டிட்டாங்க, கம்ப்ளீட் சர்டிஃபிகேட் கொடுத்து இருக்கக்கூடாது.
ஒரு பீரியாடிக்கலாக 5 வருஷத்துடையோ 10 வருஷத்துடையோ ஸ்ட்ரக்சரல் ஆடிட் இந்த பில்டிங் ஒழுங்காக தான் இருக்குது. அது பர்டிகுலராக ஸ்கூல் பில்டிங், கல்யாண மண்டபம், இந்த மாதிரி பொதுமக்கள் அதிகம் கூடுற பில்டிங். அப்பார்ட்மெண்ட்டும் தனி வீடு கிடையாது. அது வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் 100 குடும்பம் இருக்கும். அப்போ வந்து அது ஒரு பப்ளிக் பில்டிங் தான் அதுவும். ஸோ அந்த மாதிரி பப்ளிக் பில்டிங்கில் எல்லாத்தையும் திரும்ப ஒரு 5 வருஷத்துக்கு கூட ஆடிட் பண்ணிகிட்டே இருக்கணும். அதை செக் பண்ணணும். அதை ஒரு பில்டிங் இன்ஸ்பெக்டரோ அல்லது அரசாங்க அதிகாரியோ அதை டிசைட் பண்ணவரோ ஒரு சர்டிஃபிகேட் போட்டு அதை மாட்டணும். இத்தனாம் தேதி 1989 கட்டப்பட்ட பில்டிங் 99 செக் பண்ணணும், 2000 செக் பண்ணணும், 2005 செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அது ஒரு சைன் பண்ணி அதை மாட்டணும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு வரும். அதேமாதிரி ஆல்ட்ரேஷன்ஸ், ஒரு 5 மாடி பில்டிங் இருக்கும், நடுவில் ஒரு யாரோ ஒருத்தர் ஒரு ஃப்ளாட்டை ஆல்ட்ரு பண்ணுவார். அந்த மாதிரி ஆல்ட்ரு பண்ணும்போது ஸ்ட்ரக்சருக்கு எந்த விதமான பிரச்சனையும் வரலைங்கிறத உறுதிப்படுத்தணும். இது நிறைய இடங்களில் நடந்த தவறுகள். யாரோ ஒருத்தர் உள்ளே போய் இடிப்பார், ஒரு முக்கியமான பீமையோ காலத்தையோ கட் பண்ணிவிடுவாங்க, இல்லை ஒரு ஓட்டை போட்டுருவாங்க. இப்போ ஒரு பீம் இருக்குது, அதில் ஒரு ஏசி போக மாட்டேங்குது, ஒரு ஓட்டையை போட்டுருவாங்க. அதனால அந்த பில்டிங்கில் இருக்க மற்றவங்களும் பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஆல்ட்ரேஷன் பண்ணுறதா இருந்தாலும் அதுக்கான முறைப்படி தான் செய்யணும். நல்ல கேள்வி. இது வந்து நல்ல கேள்வி. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ கட்டுமானத்துறையில் பொறியாளர்கள் வர்றாங்க அப்படின்னா நீங்கள் கேட்குறது வந்து தரமான பொறியாளர்கள் வர்றாங்களா அப்படின்ட்டு. கரெக்டு தான், தரமான பொறியாளர்கள் வரல அப்படின்றதும் ஒரு கவலைக்கிடமான நம்ம ஒத்துக்கொள்ள வேண்டிய விஷயம் தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ பல இன்ஸ்டியூஷன் வந்து ஆட்களை வந்து சேர்க்கணும். அவரோட ப்ரொஃபஸருக்கு வந்து என்ன கட்டளை விடுறாங்க அப்படின்னா, நீ ஒரு 3-4 பேரை வந்து சேர்த்து விடணும் அப்படின்றதான் சொல்கிறாங்களே காண்டி, நம்ம என்ன பயிற்றுவிக்கிறோம், எவ்வளவு பயிற்றுவிக்கிறோம். இன்றைக்கெல்லாம் வந்து முன்னாடி நீங்கள் சொல்கிற மாதிரி பழைய பொறியாளர்களுக்கும் இன்றைக்கி வர்ற பொறியாளர்களுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. இதை நாங்கள் ஃபீல்டுலேயே வந்து நாங்கள் கற்றுட்ருக்கோம். இதெல்லாம் நாங்கள் தவிர்க்கிற வரையில் தான் எங்களோட அசோசியேஷன் சார்பாக ஒரு அகாடமி வந்து ஓப்பன் பண்ணி சில விஷயங்கள்லாம் டெக்னிக்கலாக சில விஷயங்கள் எப்படியெல்லாம் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் நாங்கள் வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு தான் இருக்கிறோம். அது கண்டிப்பாக வந்து இன்றைக்கி வந்து தரமான பொறியாளர்கள் கொஞ்சம் கம்மியாக தான் வர்றாங்க. அதுவும் ஒரு கவலைக்கிடமான ஒரு விஷயந்தான். அதையும் நம்ம வந்து கலையணும் அப்படிங்கிறது தான் எங்களோட கோரிக்கை. 500 பொறியியல் கல்லூரிகள் இருக்குது. நாங்கள்லாம் 90களில் படித்தப்போ அவ்வளோ கிடையாது. பொறியியல் கல்லூரிகள் வந்து வரவேற்கப்பட்ட விஷயந்தான். ஏன்னா நம்மளுடைய பாப்புலேஷனுக்கு அதிகமான சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி தேவை. ஆனால் அதில் தரம் இருக்கிறதா? இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல அம்பாஸ்டரும் ஃபியட்டு மட்டும் தான் கார் இருந்துச்சு. இப்போ கொண்டு 25 வகையான கார் இருக்குது. ஆனால் எல்லா காரும் என்ன பண்ணுறாங்க, அந்த 5 ஸ்டார் ரேங்கிங் இருக்கா, ஒரு கார் வாங்குறப்ப 5 ஸ்டார் ரேங்கிங் இருக்கான்னு பார்த்து வாங்குகிறோம். அது மாதிரி பொறியியல் கல்லூரிகள் பெருகினதில் சந்தோஷம்தான். ஆனால் அந்த பொறியியல் கல்லூரிகளில் தரமான கட்டமைப்புகள் இருக்குதா? அதை விட பொறியியல் கல்லூரிகள் மிக மிக முக்கியம், தரமான பொறியியல் பேராசிரியர்கள் இருக்கணும். ஓகேங்களா? எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய வரப்பிரசாதம் அண்ணா பல்கலைக்கழகத்தில் டாக்டர் சாந்தகுமார், டாக்டர் இளம்பருதி போன்ற தரமான பொறியியல் பேராசிரியர்கள் படித்து வந்ததுனால தான் இந்தளவுக்கு எங்களால் உங்கள்கிட்ட விஷயம் சொல்ல முடியுது. தரமான பேராசிரியர்கள் இருந்தாலும் அவங்களால வேலை செய்ய முடியல அங்கே. காரணம், பொறியியல் கல்லூரிகளில் வேறு செல்ஃப் ஃபைனான்சிங்கில் இருக்கிறதுனால அவங்களுக்கு வேறு சில பிரச்சனைகள் இருக்குது நிறையா. அவங்களாலையும் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. அடுத்து தரமற்ற பொறியியல் மாணவர்கள் சேர்க்கை அதிகமாகிடுது. அவர்களை நாங்கள்லாம் படித்தப்போ என்னையெல்லாம் லேப்லலாம் ஃபெயில் பண்ணியிருக்காங்க. ஏன்னா சரியான லேபில் நான் ரிசல்ட் கொடுக்கலன்னு சொல்லி நான் லேபில் ஃபெயில் பண்ணியிருக்காங்க. ஆனால் இன்றைக்கி லேபில் கம்பல்சரியாக 80 மார்க் போடணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ப்ரெஷர் இருக்கிறதா நான் கேள்விப்படுறேன். அந்த ஒரு பொறியியல் கல்லூரியோடைய பேராசிரியர் அவர் வேலையை ரிசைன் பண்ணிட்டு வந்து என் ஆஃபீஸில் ஜாயின் பண்ணார். ஏங்க சார் நல்ல சம்பளம், நாங்கள் சம்பளம் கம்மியாக தருவோம், ஏன் அதை விட்டு வரீங்கன்னா அவர் சொல்கிறார், சில லேபில் வந்து எங்களை மார்க் போட சொல்லி ப்ரெஷர் பண்ணுறாங்க, என் மனசாட்சி ஒத்து வரல, வேலையை ரிசைன் பண்ணிட்டு வரேன். ஸோ இப்படிப்பட்ட மிக மோசமான நிலைமையும் இருக்குது இந்த சொசைட்டியில். எல்லாத்தையும் வெளியில் ஓப்பனாக பேசணும். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு சிலர் மட்டுமே, பொறியாளர்கள் மட்டுமே சரி பண்ணிடக்கூடியதோ, ஆக்கிரேட் மட்டுமே சரி பண்ணக்கூடியதோ, அரசாங்கம் மட்டுமே சரி பண்ண முடியாது கிடையாது. என்டையர் சொசைட்டியும் பொறுப்புணர்வோடு செயல்படணும். அவரவர்கள் வேலைகளை அவரவர்கள் மிக நேர்த்தியாக செய்யணும். கடைசியாக 2 விஷயம். பொதுமக்கள் இன்றைக்கி வந்து சென்னையில் வந்து பல அடுக்குமாடிகளில் வந்து இது என்ன குடியிருப்பை வந்து நீங்கள் நிர்ணயம் பண்ணுவீங்க, வாங்குவீங்க. அந்த வாங்குறதுக்கு முன்னாடி அந்த கட்டிடத்தோட தரத்தை வந்து கண்டிப்பாக வந்து செக் பண்ணுங்கள். அங்கே அது முறையாக ஸ்ட்ரக்சரல் கன்சல்டன்ட் கரெக்டாக அதுக்கு விதிமுறைகள்லாம் கரெக்டாக கொடுத்துருக்காரா, அது பிரகாரம் தான் அந்த பில்டிங்கை அவங்க கட்டியிருக்காங்களா, அது பிரகாரம் தான் எல்லாம் இருக்கா அப்படிங்கிறத பாருங்கள். போனோடனே ஜிம் இருக்கா, சினிமா தேட்டர் இருக்கா,
வாக்வே இருக்கா, ஸ்விம்மிங் பூல் இருக்கா, தியேட்டர் இருக்கா அப்படின்றதெல்லாம் பார்க்குறதெல்லாம் நிறுத்திட்டு அதெல்லாம் பாருங்கள், அதையும் பாருங்கள். அது பார்க்கக்கூடாதுன்னு சொல்லலை. தயவு செய்து இது உயிர் சம்பந்தமான பிரச்சனை. இது வந்து ஒரு அது எப்படி சொல்கிறது, ஒரு பில்டிங்கில் மெயினாக நம்ம பார்க்க வேண்டியது இந்த விஷயங்களை தான் நம்ம பார்க்கணும். அதை கண்டிப்பாக பாருங்கள். அதேமாரி தமிழக அரசுக்கு இந்த இது பிரகாரம் இன்னும் மறுபடியும் ஒரு முறை சொல்லிக்கிறேன், தரமற்ற கட்டுமான பொருட்கள் தமிழகத்தில் இன்றைக்கி வந்து பெருவாரியாக இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதில் வந்து குறிப்பாக சொல்லணும்னா எம்சாண்ட் வந்து தரமற்ற எம்சாண்ட் தான் இருக்குது. அதையும் வந்து உடனடியாக அரசு வந்து ஒரு எப்படி சொல்கிறது, போர்க்கால அடிப்படையில் அதை வந்து அரசு கவனத்தில் கொண்டு இந்த எம்சாண்டை வந்து சரி பண்ணணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன். ஏன்னா எம்சாண்ட் வந்து இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட 70 விழுக்காடு எம்சாண்ட் வந்து நம்மளுக்கு தரம் இல்லாமல் தான் கிடைக்குது. அதை தரம் இல்லாமல் கிடைக்கிறது வந்து இன்றைக்கி வந்து ஒன்றும் பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆனால் இன்னும் ஒரு 5 வருடமோ 10 வருடமோ கழித்து நம்ம ஒரு பெரிய துயரான சம்பவத்தை சந்திக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தெல்லாம் சொல்கிறோம். இல்லை சார், அதாவது தரமாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறது வந்து நீங்கள் வந்து இப்போ ஒரு இதை வந்து கேட்குறீங்க. இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, அதை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்த தான் நாங்கள் சொல்கிறோம். இல்லை, நம்ம பார்த்தோம் ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி கூட பார்த்தோம். அது வந்து சுரண்டி காமிச்சாங்க, மண்ணாக விழுந்தது. அது வந்து என்ன உணர்த்துது நம்மளுக்கு, அது தரமான பொருள் இல்லை அப்படின்றத உணர்த்துது. அதை வந்து அதுக்குள்ளே நம்ம போக விரும்பல. பட் இது மாதிரி இருக்கக்கூடாது அப்படிங்கிறது நம்மளோடது. அது மாதிரி வந்து இன்றைக்கி வந்து நம்ம கவர்மெண்ட் பில்டிங்கில் அதை பார்த்தோம். அது வந்து தனியார் பில்டிங்கில் இருக்குது அப்படின்னா அதோட சதவீதம் கம்மியாக இருக்குங்காண்டி. ஆனால் தனியார் பில்டிங்கில் இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது தரமான பொருள் இல்லை அப்படின்றதுனால. தமிழக அரசுக்கு அதான் சொன்னோம். இப்போ தமிழக அரசு அதான் சொல்கிறோம், எங்கள் கோரிக்கையே அதுதான். கிட்டத்தட்ட 2-3 வாட்டி இதை சொல்லியிருக்கிறோம். ஸோ இந்த மாதிரி கட்டுமான பொருட்கள் வந்து தரமான கட்டுமான பொருட்களை நம்மளுக்கு வந்து விநியோகம் பண்ணணும், கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணணும் அப்படிங்கிறது தான். இல்லை அப்படிங்கிறது தான், அது நிறைய போலிகள் இருக்குங்கிறத நான் இந்த 2-3 வாட்டி சொல்லிட்டேன். நான் ஸ்ரீனிவாசன், சென்னை கட்டுமான பொறியாளர் சங்க தலைவர். ஏ கார்த்திகேயன், சேர்மன் ஸ்ட்ரக்சரல் அசோசியேஷன் தமிழ்நாடு.